ம். ம். ஏண்டி மணி 10 இன்னும் தூங்கிக்கிறான் பாரு, எழுப்பி விடு அவனை. தான் ஆகுதா? இது நமக்கு மிட் நைட் ஆயிடுச்சே. சரி தூங்குவோம். The next day. டேய் எழுந்திரா, மணி 10. டேய் எழுந்திரிடா. பா ஒரு டீ எடுத்துனோம். அப்பாப்பா டீ எடுத்தாருவா? என் ஃப்ரெண்டு கம்பள வேலை சொல்லி வச்சிருக்கேன், குளிச்சு கிளம்பு, ஏந்திரி. சரி போ, வரேன் போ. இதெல்லாம் எங்கேருந்து உருப்பட போகுதுன்னு தெரியல. சை. அப்பா தூங்கிட்டு தானே இருக்கிறேன், எதுக்குப்பா என்ன எழுப்புனா? டேய் என் ஃப்ரெண்டு கம்பெனியில் வேலைக்கு தான், வா என்னன்னு போய் பார்த்துட்டு வந்துடும். வேலையா? அப்பா என்னால் வேலைக்கெல்லாம் போக முடியாது. பிறகு நான் பிஸ்னஸ் பண்ணலான்னு இருக்கேன். பிஸ்னஸா? உனக்கு என்னடா தெரியும் பிஸ்னஸை பற்றி? அதான்ப்பா இந்த யூடியூப் சேனல் ஆரம்பிச்சு பெரிய ஆகலான்னு இருக்கிறேன்ப்பா. ஏது இந்த பால் போறவன்லேருந்து பல்லு போன கேள்வி வரைக்கும் வச்சிருக்காங்களே, அந்த யூடியூப் சேனலா? ஏன்பா என் மேலே உனக்கு நம்பிக்கை இல்லையா? சத்தியமா கிடையாது. அப்போ நீ வேற ஆளை பார்த்துக்குப்பா. டேய் டேய் எங்கடா போற? உருப்படாத்து கிளம்புற வழியை பாடுறா. 2 யூடியூப் சேனல், ஒன்று ஃபுட் ரிவ்யூ, ஒன்று பிராங்க். ஏய் சுரேஷே, ஆளை இட்டுன்னு போயிட்டலடா. தாடா கோச்சாடா. இவன் கால் பண்றான். தாடா ஆளு. சொல்லு மச்சான். டேய் எங்கடா இருக்க? மச்சான் ஒரு சின்ன வேலையா இருக்கான், கால் பண்றேன். டேய் வீட்டு வாசல்ல தான் இருக்கேன், சிக் வெளில வா. வீட்டு வெளியே நிக்கிறியா? இவன் இப்ப வந்தான். மச்சான் டேய் எவ்வளவு நேரம் தான்டா வெயிட் பண்ணுது, வாடா சீக்கிரம். என்னதான்டா உனக்கு பிரச்சனை? எங்க அப்பா தான் மாப்ள ஏதோ இன்டர்வியூ ரெடி பண்ணிக்கிறாராம். எப்போ? இன்னைக்கு தான்டா. ஏய் சுரேஷே, ஆளை இட்டுன்னு போயிட்டலடா. தாடா கோச்சாடா. இதுக்கு வேற வேலை இல்லை. டேய் உங்க அப்பா ஃபோன் அடிக்கிறாரு, ஏதாச்சும் எடுத்து பேசாண்டா. காட்டேன். வேலையா இருக்கேன், போனை வை. ஏய் மானே. மச்சான் உங்க அப்பா. இது எப்படியா? என்னப்பா பசங்களோட வெளியே வந்துக்கிறியா? ஆமாப்பா, ஃப்ரெண்ட்ஸ் கூட வந்திருந்தேன் சும்மா. என்னப்பா? சும்மா வச்சுக்கப்பா செலவுக்கு. சரி சரிப்பா. மச்சான் அவங்க அப்பா கேட்காமலே காசுலாம் தராரு இல்லடா. ஆனா எங்க அப்பாவும் இருக்கானே. டேய் தரதல. அப்பா பால் பாக்கெட் வாங்க, மிச்ச காசு எங்கடா? 5 ரூபாய் தான்ப்பா, அது சில்லற இல்லைன்னு சொல்லிட்டாங்கப்பா. ஒழுங்கா அந்த காசோட வீட்டுக்கு வர வழியை பாரு, இல்லைன்னா பட்னி தான் நைட்டு. ஞாபகம் வச்சுக்கோ. இது மச்சான் நடந்துச்சு. மச்சான் ஹோட்டலுக்கு போமா? போலாம் மச்சான். இல்ல மச்சான் நான் வரலடா, நீங்க போயிட்டு வாங்கடா. ஏன்டா? டேய் என்னடா? டேய் மாமா. தரதல போது பாருங்க. கஷ்டப்பட்டு ஒரு வேலை வாங்கி கொடுத்தா எங்கேயோ பொறுக்கிட்டு வருது. ஏய் நின்றா. என்னப்பா? எங்கடா போன? ஃப்ரெண்ட்ஸ் கூட வெளியே போயிட்டு வரேன். ஃப்ரெண்டா? அவன் தான் உனக்கு இங்கே சாப்பிட போறானா? கஷ்டப்பட்டு வேலை வாங்கி நான் உனக்கு கொடுக்குறேன்றேன், அங்கே போய் அவங்க கூட போய் சுற்றிட்டு வந்திருக்க. ஏய் அப்பம் பேச்ச கேட்காதீங்க, அவனும் உட்படாத சரித்திரமே கிடையாதுடா, ஞாபகம் வச்சுக்கோ. நான் தான் உனக்கு பிரச்சனை, ஏன்பா கத்தினே இருக்க? இப்போ உனக்கு புரியாதுடா இந்த அப்பனோட அருமை. நான் இல்லாதப்பதான் உனக்கு தெரியும் என்னோட அருமை. எப்படி உட்படாம தான் போறேன். இப்படிப்பட்ட அப்பா இருக்கிறதுக்கு எனக்கு அப்பா இல்லாமலே இருந்திருக்கலாம். டேய் எழுந்திரா, மணி 10. டேய் எழுந்திரிடா. அப்பா பாப்பா
அப்பா இத்தனை நாள் எங்கப்பா போனேன் எங்களை விட்டு? ஒரு நாள் கூட எங்களை பார்க்கணும்னு தோணல. இல்லாமல் எவ்வளோ கஷ்டமாக இருக்குன்னு தெரியுதாப்பா உனக்கு? நான் எங்கேயும் போகலப்பா, உன் கூடவே தான்ப்பா இருக்கேன். உங்களை பார்த்துட்டு தான்ப்பா இருக்கேன். ஆமாப்பா, எங்கள் கூட இருந்துருப்பா. நீ இருக்கிறப்போ அருமை தெரியாமல் இருந்துட்டேன்ப்பா. நீ இல்லாதப்போ தான்ப்போ அருமை எனக்கு புரியுது. உன்னை மாதிரி இங்கே நிறைய பேர் இருக்காங்கப்பா. ஒருத்தவங்க இருக்கிறப்ப அவங்க அருமை தெரியாது, ஆனால் அவங்க இல்லாதப்ப தான் அவங்களுடைய அருமை புரியும்ப்பா. அதுவும் கரெக்டு தான்ப்பா. நானும் நிறைய பார்த்துருங்கப்பா. என் கூட இருக்கிற ஃப்ரெண்ட்ஸு அவங்க அப்பா அம்மா கேக் வெட்டுறப்ப ஆசையாக இருக்குப்பா. எங்கள் அப்பாவுக்கும் கேக் வெட்டணும், அவர் கூட ஜாலியாக செலிப்ரேஷன் பண்ணணும் ஆசையாக இருக்குப்பா. நான் திரும்பி பாப்பா நீ இருக்க மாட்டேப்பா. ஆனால் நீ எனக்கு நிறைய பண்ணியிருக்கப்பா. சின்ன வயசுலேருந்து நான் உனக்கு எதுவுமே பண்ணது இல்லையப்பா. ஆனால் ஏதாச்சும் ஒரு கிஃப்ட்டு கொடுக்கணும் எனக்கு ரொம்ப நாள் ஆசைப்பா. எடுத்துகிட்டு வரட்டாப்பா? எடுத்துகிட்டு வாப்பா. இதோ வரேன்ப்பா. அப்பா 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 அம்மா அப்பா அம்மா அப்பா எங்கம்மா? அம்மா சொல்லுடா. அப்பா எங்கம்மா? அவரு உடம்பு சரியில்லாம மேல படுத்துன்னு இருக்காருடா. உடம்பு சரியில்லையா? ஐயோ அப்பா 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 ஏந்திருப்பாப்பா, என்னை பாருப்பா அப்பா. இனிமே நீ சொல்றது எல்லாமே கேட்குறேன்ப்பா. வேலைக்கும் போறேன்ப்பா. எனக்கு உன்னை விட்டா யாருப்பா இருக்கா? எனக்குன்னு நீ மட்டும்தான்ப்பா இருக்க. ப்ளீஸ் பாப்பா எழுந்திருப்பா. அப்பா என்னை பாருப்பா. டேய், எதுக்குடா என்ன இப்போ எழுப்புன? அப்பா நீனும் சாவலியா? சாவலையாவா? நீ கனவு காண்றதுக்கு நான் சாவணுமா?